ஹலோ ஹாய் வணக்கம் உறவுகளே. நான் உங்கள் ஆர்ஜே சங்கர். நாங்கள் இப்போ எங்கே இருக்கிறோம்னு சொல்லி பார்த்தால் உம்க்ரானில் இருக்கிற வெஸ்ட் ஸ்டார் கார் ரிப்பேரிங் ஷாப்பில் தான் நிற்கிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் 60 ரியாலிருந்து ஸ்டார்ட் ஆகுது ஆயில் சேஞ்ச் பண்ணுறது. அதே போல் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எலக்ட்ரிக் ஒர்க், மெக்கானிக் ஒர்க், ஏசி ஒர்க், என்ஜின் ஒர்க், வயரிங் ஒர்க், மற்றது வந்து ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் கிடைக்குது. எது வேலையாக இருந்தாலும் சரிதான், உங்களுக்கு வந்து துரிதமான முறையில் துல்லியமாக செய்து தராங்க இந்த வெஸ்ட் ஸ்டார் கார் ரிப்பேரிங் ஷாப். இது எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தால் உம்கரான்லாம் இருக்குது. உம்கரான், சிமசிமா, அல்கூர், ஷஹாமா, மற்றது உம்லா அகமட் இப்படியான இடத்துல வந்து உங்களோட வண்டி வந்து பிரேக் டவுன் ஆகி நின்றா அவங்களே வந்து செய்து தராங்க. அது மட்டும் இல்லாமலுக்கு அப்படி பெரிய பிள்ளைகள் என்று சொல்லி சொன்னால் அவையிலே உங்களோட வண்டி எடுத்துக்கொண்டு அவங்களோட கேரேஜில் கொண்டு செய்து தராங்க. மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எங்களோட ஜூஸ்ட் கார் சேல் கத்தார் என்ற டிக்டாக் ஐடி அல்லது வந்து டிஎஸ் விளாக் என்ற யூடியூப் சேனல் பார்த்து போனீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ வந்து நீங்கள் ஒரு மறக்காமலுக்கு விசிட் பண்ணுங்க. உம்கரானில் இருக்கிற வெஸ்ட் ஸ்டார் கார் ரிப்பேரிங் ஷாப் தான். ஃபோன் நம்பர் வருகிறது 33875643. மற்ற தொலைபேசி இலக்கம் இருக்குது 30050405. இதான் அவங்களோட தொடர்பு இலக்கம். அப்போ நீங்கள் வந்து எந்த நேரத்துலையும் வந்து கால் பண்ணி அவங்கள வந்து கான்டாக்ட் பண்ணி கொள்ளலாம். உம்கரானில் இருக்கிற கிரென் கைஃபர் மார்க்கெட்டில் இருந்து வரைக்கும் 30 மீட்டர். அதே போல் இங்கே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் சமால் ரோட்டில் வரைக்கும் எக்ஸிட் நம்பர் 24 அதிலிருந்து வரைக்கும் 500 மீட்டர் தூரத்தில் தான் இந்த லொக்கேஷன் இருக்குது. அப்போ மறக்காமலுக்கு விசிட் பண்ணுங்கள். உங்களோட ஃபீட்பேக் என்னன்னு சொல்லி எங்களுக்கு சொல்லுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. மற்றபடி வீடியோ சந்திக்கலாம். நான் உங்கள் ஆர்ஜே சங்கர், தோஹா கட்டாரில் இருந்து. பை பை, டேக் கேர்.